ரெண்டு பேருமே ஷெஃபாக ஒர்க் பண்ணோம். நிறைய பேர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாப்பிட்றவங்க இருக்குது. அவங்களுக்காக நம்ம ஏதோ பண்ணணும்னு 60 rupeesக்கு நான் பிரியாணி எடுத்துகிட்டு வர ஆரம்பித்தேன். கோலா உருண்டை போடுவோம், கிழி சிக்கன் போடுவோம், இப்போ பேம்போ சிக்கன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சென்னை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ரீட்டில் லேடிஸ் வந்து நிறைய நல்ல ஃபுட்டு விற்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் கூட ஒரு ரோல் மாடல் தான். கன்சீவாக இருக்கேன்றதுக்காக என்னால் இதை தள்ளியும் வைக்க முடியல. இப்போ வரைக்கும் நான் பூஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா அது என் நம்பிக்கை மட்டும்தான். 130 பாட் பிரியாணி மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் வந்து 100 rupeesக்கு கொடுத்துட்ருக்கோம். இங்கே மட்கா பிரியாணி வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது, குவான்டிட்டி வந்து எக்ஸஸாகவே தான் இருக்க மாதிரி இருக்கும். ஒரு கிளாஸான ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்ன குவான்டிட்டி ஈக்குவல் டு தட் நல்லாவே இருக்குதுங்க. ஒரு லேடியாக இருந்து ஷீ இஸ் ஸோ சக்ஸஸ்ஃபுல் டுடேனா சிஸ்டருக்கு என்னோட ஹார்ட்டி விஷஸ். யூ ஆர் த கைஸ் ஹூ ப்ரொமோட் ஷாப்ஸ் லைக் திஸ். இது மாதிரி இன்னும் நிறையா ஷாப்ஸை வந்து என்கரேஜ் பண்ணணுன்றது என்னோட ஒரு விஷ். ஹலோ வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். நம்ம நீங்கள் எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஈஞ்சம்பாக்கத்துக்கு வந்திருக்கோம். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா VGP ஸ்கூலுக்கு முன்னாடி ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அது பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பரான கடைக்கு தான் வந்திருக்கும். நான் எக்ஸாக்ட் மேப் லொகேஷன் டீல்ஸ் எல்லாமே போடுறேன். ஸோ வந்திருக்க கடை பேர் பார்த்தீங்கன்னா மட்கா பிரியாணின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மட்பாட்டில் ஹைதராபாதி ஸ்டைலில் செஞ்சு தர பிரியாணி தான் அந்த கடையில் தந்துட்டு இருக்காங்க. இந்த கடையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு சேனல்ஸில் வந்து பார்த்துருக்கலாம். இவங்க தந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா 100 rupeesக்கு காம்போ கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்து சிஸ்டர் பேசும்போதே கேட்டேன். ஸோ சிஸ்டர் பட்ஜெட்டில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பிரியாணி பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். ஸோ சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா 60 rupeesக்கு நான் பிரியாணி போடுற ஐடியாவில் இருக்கேன் ப்ரோ. ஸோ அதனால தான் உங்களுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னாங்க. ஸோ 60 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிரியாணியும் 130 rupeesக்கு பார்த்தீங்கன்னா வந்து பாட் பிரியாணியும் போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்ஜெண்டர் அதாவது திருநங்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளி இந்த மக்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 100 rupeesக்கு பாட் பிரியாணி வாங்கிக்கலாம். இதான் வந்து சிஸ்டர் கொடுத்துட்டு இருக்க பிரியாணியோட கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நானும் வீடியோ பண்ண வந்தேன். ஏன்னா பட்ஜெட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன். ஸோ சிஸ்டர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்ககிட்டே பேசலாம், பப்ளிக்டையும் பேசலாம். நானும் சாப்பிட்டு அப்படின்னு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேருக்கு எனக்கு தெரியும். என் பேர் ஜான்சி, ஹஸ்பண்ட் பேர் சோமேஷ். ரெண்டு பேருமே ஷெஃபாக ஒர்க் பண்ணோம். வந்து நான் அப்ராட் போகிறதா இருந்தது. க்ரூஸ் லைனில் செலக்ட் ஆயிருந்தேன். நான் என்ன நினச்சேன், ஓகே க்ரூஸ்க்கு போயிட்டு வந்தால் என்னோட ப்ராப்ளம்லாம் சார்ட் அவுட் ஆகிடும். ஏன்னா நான் நிறைய லாஸ் ஆகிட்டேன். பட் என்ன ஆச்சுன்னா என்னால் கோவிட் வந்தனால என்னால் ட்ராவல் பண்ண முடியல. எனக்கு எல்லாமே ஓகே ஆகிடுச்சு. நான் லாஸ்ட் மினிட் எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் முதற்கொண்டு வர ஆரம்பிச்சிச்சு. லாஸ்ட் மினிட்ல எல்லாமே கேன்சல் ஆகிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஏன்னா அவர் சிங்கிள் ஹேண்டடாக கஷ்டப்படுறாரு, அவருக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். ரோட்டில் கடை போகணுன்ற ஒரு ஐடியா எனக்கு அப்போ தான் வந்தது. ஹஸ்பண்டும் வந்து ரொம்ப யோசிச்சார், வேணாம் வெயிலில் நிற்கணும், வாங்கலைன்னா வேஸ்ட் ஆயிரும், இதெல்லாம் தேவையான்ற மாதிரி யோசிச்சாங்க. ஃபர்ஸ்ட் வந்து 100 rupees காம்போ போட்டுட்டு இருந்தோம். அது நல்லா போச்சு. சரி புதுசாக ஏதோ ஒரு கான்செப்ட் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த பாட் பிரியாணி எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ பாட் பிரியாணி இப்போ 100 rupeesக்கு எனக்கு நிறைய பேர் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாப்பிட்றவங்க இருந்தாங்க. இப்போ பாட் பிரியாணி 130வும் சரி அவங்களுக்காக நம்ம ஏதோ பண்ணணும்னு 60 rupeesக்கு நான் பிரியாணி எடுத்துகிட்டு வர ஆரம்பித்தேன். ஸோ அதுவுமே வந்து டெய்லி லஞ்சில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். எங்கள் கடையை பொறுத்த வரைக்கும் பீப்புளுக்கு பிடிச்சது என்னென்னா எல்லாமே ஹோம்லியாக இருக்கும். எதுலேயும் கலர் எசன்ஸ் அஜினமோட்டோ சேர்க்க மாட்டோம். ஸோ அதனாலேயே எல்லாருக்கும் எங்களோட பிரியாணி வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ சண்டேஸில் வந்து சைட் டிஷ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். கோலா உருண்டை போடுவோம், கிழி சிக்கன் போடுவோம், இப்போ பேம்போ சிக்கன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒன்று வந்து எங்கள் கடைக்கு வருது அப்படின்னா அதை வந்து வீட்லேயே ஒரு 4 வாட்டி ட்ரையல் பார்த்து அது கரெக்டாக இருக்கா என்னன்றது நாங்கள் செக் பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா என்னால் ஒரு விஷயம் சாப்பிட முடியுதுன்னா தான் மக்களால் அதை சாப்பிட முடியும். ஸோ பீப்புளோட சப்போர்ட்னால தான் இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஏன்னா ஒரு 1 kg பிரியாணியில் இருந்தேன். எனக்கு ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு சில ஆர்டர்ஸும் வருது. அது போக நான் பாட் பிரியாணியும் நான் வித்துட்டு இருக்கேன்னா அது வந்து பீப்புளோட சப்போர்ட்னால தான். எல்லா கைண்ட் ஆஃப் ஃபங்க்ஷன்ஸ்க்கும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். சென்னை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ரீட்ல லேடிஸ் வந்து நிறைய நல்ல ஃபுட்டு விற்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் கூட ஒரு ரோல் மாடல் தான். 80 வயசு பாட்டி முதற்கொண்டு இட்லி கடை, மீன் குழம்பு அது மாதிரி நிறைய விற்கிறாங்க. ஸோ அவங்க அவ்வளோ வயசானவங்களே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு விற்கும் போது எனக்கு வயசு பெருசாக ஆயிடல. அவங்களெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து தான் அதை நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் இருக்காங்க சென்னையில். நீங்கள் ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லேடிஸாவது ஒரு கடை வச்சிருப்பாங்க, கண்டிப்பாக வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மந்த்லலாம் நிறைய பேர் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் 3 months ஒர்க் பண்ணக்கூடாது, வண்டி ஓட்டக்கூடாது, எங்கேயும் போகக்கூடாது, அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. நான் இந்த கடையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு சப்போர்ட் இல்லை. ஒரு 2 months வந்து எனக்கு ஒன்றுமே விற்காது. நான் வீட்டுக்கு தான் திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது நான் வந்து நான் கன்சீவாக இருக்கேன்றதுக்காக என்னால் இதை தள்ளியும் வைக்க முடியல. ஸோ ஒரு பக்கம் எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் எனக்கு வந்து ஆக்சுவலி இப்போ வரைக்கும் நான் பூஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா அது என் நம்பிக்கை மட்டும்தான். ஸோ ஒரு இதில் வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ இவங்களும் ஒர்க் போயிட்டு இருந்தாங்க. மார்க்கெட்டுக்கு நான் தான் ட்ராவல் பண்ணணும், நான் தான் எல்லாம் எடுத்துகிட்டு வருவேன். அரிசி வாங்க நான் தான் போவேன், சிக்கன் வாங்க நான் தான் போவேன். இதுலேருந்தே நான் அந்த ஒர்க் எல்லாம் நான் பண்ணிட்டு இருந்தனால இப்போ எனக்கு அது பெரிய டிஃபிகல்ட்டிஸாக எனக்கு தெரியல. வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிரியாணி சொல்லிடுறேன். 60 rupeesக்கு கொடுத்துட்ருக்கோம். அதில் சிக்கன் பீஸ் 2 வரும், ரைஸ் வரும், அண்ட் வந்து ரைத்தா வரும். எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் கேட்டால் கூட நான் கொடுத்துருவேன். பிகாஸ் அது அவங்க வந்து சாப்பிட்றவங்க எல்லாமே கஷ்டப்பட்டு வந்து வேர்வை சிந்தி உழைச்சிட்டு வந்து சாப்பிட்றவங்க தான். அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கேட்டால் கூட நான் போட்டுருவேன். முக்கியமாக எடுத்துகிட்டு வரது அவங்களுக்காக மட்டும்தான் அந்த ரைஸு. அண்ட் வந்து பாட் பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா
அதில் நாங்கள் வந்து அதை ஃபயர்வுட்டில் பண்ணி எடுத்துகிட்டு வரோம். அது பாட்டை வந்து வீட்லேயே என்ன பண்ணிடுவோம்னா ஃபயர்வுட்டில் இருக்க அந்த கறி எடுத்து ஒரு பாட்டில் போட்டுருவோம். கீ போட்டு ஒரு பாட்டில் போட்டு வச்சு லாக் பண்ணி வச்சிடறோம். ஏன்னா இப்போ நார்மலாக வந்து பீப்புள் இவங்க நார்மல் பிரியாணி பண்ணி அதை பாட்டில் அடித்து ஸ்டீம் பண்ணுறாங்கன்னு சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த ஒரு புது மெத்தட் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பிரியாணி அதில் ரீஃபில் பண்ணி கீ போடுவோம். அதில் வந்து ஒரு ஃப்ரைடு சிக்கன் வரும், ஹைதராபாடி ஃப்ரைடு சிக்கன், ஒரு எக் பிரியாணி வித் பீஸ் கொடுத்துட்ருக்கோம். ரைஸோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 800 கிராமுக்கு மேலேயே இருக்கும் ரைஸோட குவான்டிட்டி, ப்ளஸ் பீஸ் எக் எல்லாமே வரும். நம்மளோட மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் வந்து 100 ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கோம். அவங்க வந்தாலே அந்த பாட் பிரியாணி வந்து 100 ருபீஸ் தான் நாங்கள் கொடுப்போம். ஆக்சுவலி எங்களோட பேனரில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கொடுக்கல. சப்போஸ் நீங்கள் யாராவது வந்தீங்கன்னா எங்கிட்ட கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். 11:30க்கு மேலே தான் இப்போ வர, ஏன்னா பாட் எங்களுக்கு ரீஃபில் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் 11 o'clock வந்துட்டு இருந்தோம். இப்போ பாட் ரீஃபில்லிங்க்கு டைம் ஆகிறதுனால 11:30க்கு மேலே தான் வரும். யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஏதோ நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது நல்ல விஷயம் உங்கள் மனசுக்கு பண்ணதான் கண்டிப்பாக தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா நல்ல விஷயம் எனக்குமே சக்ஸஸ் ஆகும். இங்கே மட்கா பிரியாணி வந்து குவாலிட்டியாகவும் இருக்குது, குவான்டிட்டி வந்து எக்ஸஸாகவே தான் இருக்க மாதிரி இருக்கும். பட்ஜெட் பிரியாணி 60 ருபீஸ் போடுறாங்க, அதுவும் வந்து குவான்டிட்டி மேட்ச் பண்ணவே முடியாது. இவங்கள தவிர வேறு யார்ட்டையும் மேட்ச் பண்ண முடியாது. இப்படி அவங்க 60 ருபீஸ் கொடுக்குறாங்கன்னு எனக்கும் புரியல. ரியலி ரொம்பவே நல்லா இருக்குங்க. கிளாஸான ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்ன குவான்டிட்டி என்னென்ன ஃபுட்டு கொடுப்பாங்களோ ஈக்குவல் டு தட் நல்லாவே இருக்குதுங்க. இவங்களோட ஹார்ட் ஒர்க்குக்காகவே அது பேர் வரலாங்க. உண்மையிலேயே பீயிங் அ லேடின்னு நான் கம்மியாக பண்ணலை. ஒரு லேடியாக இருந்து ஷீ இஸ் ஸோ சக்ஸஸ்ஃபுல் டுடேனா சிஸ்டருக்கு என்னோட ஹார்ட்டி விஷஸ். யூ ஆர் த கைஸ் ஹூ ப்ரொமோட் ஷாப்ஸ் லைக் திஸ். நீங்கள் இது மாதிரி இன்னும் நிறையா ஷாப்ஸை வந்து லைக் என்கரேஜ் பண்ணணுன்றது என்னோட ஒரு விஷ், அவ்வளோதான். ஸோ கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து 2 பிரியாணியுமே வாங்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா வந்து 60 ருபீஸ் பிரியாணி அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து 130 ருபீஸ்க்கு சிஸ்டர் கொடுத்துட்டு இருக்கேன் அந்த பாட் பிரியாணி. இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் திருநங்கை இல்லைனா வந்து மாற்றுத்திறனாளி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 100 ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர் முடிவு பண்ணிருக்காங்க. அண்ட் 60 ருபீஸ் பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் இருக்கிற நார்மல் பீப்புள் வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண 60 ருபீஸ் பிரியாணி நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக ரைத்தாவோட வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரைத்தா அண்ட் பிரிஞ்சால் அண்ட் வந்து கேசரியோட வரும். ஒரு முட்டை அண்ட் ஒரு ஹைதராபாதி சிக்கன். ஃபர்ஸ்ட் நம்ம பட்ஜெட்னால நம்ம 60 ரூபா பிரியாணியை ட்ரை பண்ணிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்ல உதிரியாக பண்ணியிருக்காங்க. ஒரு ரைஸை மட்டும் அதில் ட்ரை பண்ணிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து டிப்பிக்கலாக வந்து ஒரு சென்னை ஸ்டைல் பிரியாணி அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக வந்து சென்னை ஸ்டைல் பிரியாணியில் ஒரு பெஸ்ட் பிரியாணி வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக 60 ரூபாய்க்கு ஒரு நல்ல குவான்டிட்டி. இது வந்து குவார்ட்டர்னு சொல்ல முடியாது, குவார்ட்டர் அண்ட் அபோவ் போர்ஷன். நீங்கள் பெரிய பீஸ் இருந்துன்னு வச்சிங்களேன் 1 தருவாங்க. இதுவே வந்து சின்ன பீஸஸ் இருந்தால் 2 பீசஸ் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரைஸோட டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் நல்லா இருக்குது. ஒரு டிப்பிக்கலான ஒரு சென்னை ஸ்டைல் பிரியாணி வந்து இதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து ரைத்தா இதையும் வச்சு அப்படியே ட்ரை பண்ணி பார்த்துருவோம். முதல்ல வந்து இந்த கத்திரிக்காய் கொஞ்சமாக எடுத்துருவோம். எடுத்து அப்படியே மேலே வச்சு இந்த ரைஸையும் அள்ளிடுவோம். அப்படியே ஒரு பிடிச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கத்திரிக்காயில் வந்து வேர்க்கலை அரைச்சி ஊற்றிருக்காங்க. இந்த ஃப்ளேவர் டேஸ்ட் நல்லா தெரியுது. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் வீட்டில் வந்து நீங்கள் கத்திரிக்காய் சம்பல்னு சொல்லுவாங்க. இந்த கத்திரிக்காய் சம்பல் வந்து வீட்டில் பண்ணால் எப்படி பண்ணுவாங்க, ஸோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்தால் ட்ரை பண்ணலாம். ஒரு ஒர்த்தியான 60 ரூபா பிரியாணி. ஸோ அந்த பீஸ் அப்படியே உடச்சி கறியை கொஞ்சமாக எடுத்து ரைஸ் மேலே வச்சு ரைஸையும் அப்படியே மேலே மூடி மொத்தமாக பிடிச்சி ரவுண்ட் போயிடுவோம். கறி வந்து பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக குக்காக இருக்குது. ரொம்ப வந்து அதை பேக் பண்ணி ரொம்ப வந்து அதை வந்து உடையவும் வைக்கல. அட் சேம் டைம் வந்து அது ரொம்ப வந்து ஹார்டாகவும் இல்லை. ஸோ கறி வந்து பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி நல்லா கரெக்டாக இருக்குது. டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மசாலாவோட ஃபியூஷன் வந்து ஒரு 25 to 30% வந்து இது மேலே வந்து அந்த ஒரு டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்குது. பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குது. முக்கியமாக வந்து கறி தனியாக சாப்பிட விட ரைஸ் கூட நீங்கள் வச்சு ஒன்றா சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குது. ஸோ தனியாகவும் ஐ திங்க் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு நார்மலாக நீங்கள் சென்னை ஸ்டைல் பிரியாணி சாப்பிடணும், பட்ஜெட்டில் ECRல சாப்பிடணும்னா இந்த கடை ஒரு கரெக்டான கடையாக இருக்கும். அட் த சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வந்து குவாலிட்டி, நீங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னாலும் பார்த்தீங்கன்னா பாட் பிரியாணியும் வச்சிருக்காங்க. குவான்டிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபாய்க்கு நல்ல சஃபிஷியண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம சின்ன சின்ன ஷாப்ஸ்லாம் நான் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் கான்செப்டாக தான். ஸோ நீங்கள் வந்து பார்க்குறீங்கன்னா ட்ரை பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய கடை இருக்கும், உங்களுக்கு தெரியாமல் நிறைய கடை இருக்கும். நீங்கள் தினம் கிராஸ் பண்ணும்போது நிறைய வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப்ஸு அண்ட் பப்ளிக் ஏதாவது வந்து பண்ணணும் அப்படின்னு வந்து காசோடு பண்ணிகிட்டு இருக்க ஷாப்ஸை நீங்கள் பார்க்கலாம். இன்கேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸை பண்ணுங்கள். ஸோ நான் அங்கேயே வந்து நான் வீடியோ பண்ணுவோம், ஓகேங்களா. ஸோ வந்து ரைத்தா இருக்குது. ஸோ ரைத்தாலாம் அதில் வச்சு நம்ம முடிச்சிடலாம். ஸோ இதை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து அந்த மட்கா பிரியாணியை ட்ரை பண்ணிவிடுவோம். ஸோ நல்ல லெக் பீஸ் வச்சுருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா ஹைதராபாதி சிக்கன். ஸோ அந்த பீஸும் இருக்குது அண்ட் வந்து ஒரு முட்டையும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி பாட் பிரியாணியோட ரைஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துருவோம். இதில் வந்து நல்லா கீ போட்டு பண்ணதான் சொன்னார். அந்த ஆயிலி ஸ்ட்ரக்சர் வந்து பார்க்கும்போதே மேலேயே தெரியுது. அப்படியே ட்ரை பண்ணிடுவோம். ரைஸ் மட்டும் எப்படின்னு பார்ப்போம். நெய்யோட அரோமா தரமாக இருக்குது. அந்த வாசம் பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து அந்த பாட்டோட ஓரத்தில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரைஸோட ஒரு பார்ட்ஸும் வந்து அது பட்டிருக்கு. அந்த நெய்யோட ஃப்ளேவருக்கும் அந்த ரைஸோட மசாலாக்கும் மிக்ஸில் வச்சு சாப்பிடும்போது ஒரு குவாலிட்டியான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற பிரியாணியோட டேஸ்ட்டை வந்து நீங்கள் இதில் வந்து ஃபீல் பண்ண முடியும். டேஸ்ட் வந்து கண்டிப்பாகவே தரமாக இருக்குது. மஸ்ட் ட்ரை மட்கா பிரியாணி. அண்ட் உங்களால் முடியாதவங்களா இருந்தால் அவங்க சொன்ன மாதிரி அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்ததான் வந்து ரைஸு கொஞ்சமாக ரைத்தா, கொஞ்சமாக வந்து கத்திரிக்காய், அதுக்கு மேலே ரைஸை வச்சுருவோம். எல்லாத்தையும் வச்சு சுத்தமாக பிடிச்சி ஒரு ரவுண்ட் போயிடுவோம். எப்படி பார்ப்போம்.
ஆக்சுவலாக வந்து ரைத்தா கூட கத்திரிக்காயும் வச்சு ஒன்றா சாப்பிடும்போது ஒரு தனி டேஸ்ட். நான் எல்லா இடத்துலையுமே அதை நான் ட்ரை பண்ணுவேன். அது கூட நீங்கள் அந்த ரைத்தாவும் முட்டையும் வச்சு சாப்பிட்டு வச்சிங்கன்னா அது இன்னொரு வேறு லெவல் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அடுத்ததாக இந்த ஹைதராபாதி சிக்கன் பீஸ் இருக்குது. ஸோ முதல்ல நம்ம வெறும் கறியை மட்டும் சாப்பிடுவோமே. இந்த மசாலா வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது. ஸோ இதோட மசாலா தான் மேட்ருன்னு நினைக்கிறேன். தவாக்கரியோட சப்ஸ்டன்ஸும் அண்ட் சிக்கன் 65 சப்ஸ்டன்ஸும் ரெண்டும் வந்து ஒரு பிளெண்ட் ஆகி ஒரு 65 ஃப்ளேவரில் வந்து பொரிச்சு எடுத்தால் உங்களுக்கு ஒரு எப்படி டேஸ்ட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது. மசாலாவோட கன்சிஸ்டன்சி தான் வேறு லெவல். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இது போட்டு தான் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணிருக்காங்க. ஸோ கொஞ்சமாக கறி எல்லாத்தையும் போட்டு வரட்டி கறியோடு சேர்த்து ரவுண்ட் போயிடுவோம். மசாலா பீஸும் நீங்கள் ரைஸும் சாப்பிடும் போது தான் அந்த குவாலிட்டியோட என்ஹான்ஸ்மெண்ட்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணவே முடியும். ரைஸ் நான் சொன்ன மாதிரி எல்லாமே தரமாக இருக்குது. முக்கியமாக வந்து இந்த கடையில் வந்து எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ லாஸ்ட்டாக கேசரி இருக்குது. ஸோ கேசரியை முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபைனல் டச் சொல்லிடுறேன். ஸோ ட்ரை பண்ணிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைனாப்பிள் ஃப்ளேவரில் செய்கிற கேசரி. ஆக்சுவலாக வந்து நான் சிஸ்டர்டே கேட்டேன் பிரெட் அல்வா கொடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து காஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா வந்து உங்களுக்கு சீப்பாகவே முடிஞ்சிடும். ஏன்னா கேசரி செய்கிறது தான் கொஞ்சம் காஸ்ட்டும் கூட. ஸோ கேசரியோட சாப்பிட நல்லா இருக்குது அண்ட் பைனாப்பிள் ஃப்ளேவரில் இருக்குது. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு மறக்காம கீழே பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ், வீடியோ முடிச்சு வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா 2 பிரியாணியுமே நல்லா இருந்தது. 60 ரூபாய்க்கு கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா வந்து செம்மையாக இருந்தது. அண்ட் பாட் பிரியாணி சரி ரெண்டுமே சரி ஒர்த்தாக இருந்தது. அந்த கொடுக்குற காசுக்கு கண்டிப்பாக அதுக்கான ஒர்த் இருக்குது அண்ட் குவாலிட்டி இருக்குது. அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று வந்து கம்ப்ளீட் சென்னை ஸ்டைலையும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாதி சென்னை ஃபியூஷன் ஸ்டைலையும் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வரும்போது இந்த மாதிரி ஃபியூஷனை தான் ஃபீல் பண்ண முடியும். நான் முன்னாடி உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீ போட்டு பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸ் ஆஃப் ஒர்க் வந்து பண்ணி இங்கே வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா வந்து இந்த இடத்துல நின்று எல்லாமே அந்த எரிக்கிறதுலாம் பண்ண முடியாதுன்றது காரணத்தினால அங்கே எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து பாயில் மட்டும் இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. பட் ஆனால் குவாலிட்டி ஆத்தென்டிசிட்டி தரமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து எனக்கு தெரிஞ்சு ECR ரோட்டில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட் பிரியாணி கிடையாது அண்ட் இந்த மாதிரி ஒரு பாட் பிரியாணி எனக்கு தெரிஞ்சு கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கடையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈஞ்சம்பாக்கம் VGP ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து ஒரு 50 மீட்டர் இந்த கடை இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா VGP. ஸோ VGP பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 மீட்டரில் வந்து VGP இருக்குது. ஸோ ரெண்டுத்துக்கு நடுவில் தான் வந்து சிஸ்டரோட கடை இருக்குது, ஜான்சி அக்கா கடை. ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் எக்ஸாக்ட் மேப் லொகேஷன் டீல்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் போட்டிருப்பேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டில் தென் ஸ்டடி வித் பாய்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நட்புடன் பக்கோடா பாய்ஸ். 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தானா என் மூலதானா